Hi friends. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் Vaishnavi VinothKumar. இன்றைக்கி வந்து நம்ம நயகராவில் இருக்கிற பேர்ட் கிங்டம் அப்படின்ற ஒரு பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி எக்ஸாட்டிக் பேர்ட்ஸும் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஆன்லைனில் பார்த்தோம். ஸோ நாங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். பசங்க வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க, நாங்களுமே வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நயகரா ஃபால்ஸ் சுற்றி ஏதாவது இருந்தால் நம்மளால் டைம் இருந்தால் கண்டிப்பாக பார்க்கலாம். வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். உள்ளே போனோன்னே ஃபஸ்ட்டு டிக்கெட்ஸ் தாங்க வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்புகிறாங்க. நம்ம முன்னாடியே புக் பண்ணதுனால இந்த ப்ராசஸ் ஈஸியாக இருந்தது. பட் அங்கே போய்ட்டு நாங்கள் 2 விஷயத்துக்கு டிக்கெட் வாங்கினோம். ஒன்று வந்து பேர்ட்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணுற ஆப்ஷன் இருந்தது, அது பர் ஹெட்க்கு $5. ஸோ 3 டிக்கெட்ஸ் அங்கே வாங்கிட்டோம். இன்னொன்று பேரட் என்கவுண்டர்ஸ், அதுக்கு வந்து நம்ம கையில் பேரட்டை வச்சுட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதுக்கு $10 இருந்துச்சு ஒரு ஆளுக்கு. ஸோ அதுக்கு மட்டும் ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. அபவ் 3க்கு வந்து மட்டும்தான் அலோவ் பண்ணாங்க. ஸோ நான் மட்டும் எடுத்துக்கிட்டேன், பசங்களுக்கு எடுக்கல. அப்புறம் உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி டர்ட்டில், அப்புறம் ரெப்டைல்ஸு, லிசார்ட்ஸ், அதான் அந்த ரெப்டைல் கேட்டகரி எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பசங்களுக்காக தான் நம்ம மெயினாக வந்தோம் இல்லையா. அவங்க வந்தோடனே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து சாப்பிட்றதெல்லாம் கூட பார்த்தாங்க ரொம்ப க்ளோஸாக. அதனால் அவங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இந்த டார்டாய்ஸ் வெரைட்டிஸ் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு 3-4 வந்து அப்படியே மேய்ஞ்சிட்டு இருந்தது. இது வந்து கக்கட்டூ அப்படின்ற ஒரு பேர்டு. இதில் பார்க்குற எல்லா பேர்ட்ஸோட நேமும் எனக்கு கரெக்டாக தெரியுமான்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்ச நேம்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பேர்ட்லாம் வந்து நம்ம கையை வச்சா அவ்வளோ நம்ம க்ளோஸாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இங்கே பார்த்துட்ருக்க வந்து லாஃபிங் பேர்ட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம வந்து சொன்னால் சிரிக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து எங்களுக்காக பண்ணி காட்டினாங்க. ஆனால் அவங்க வாய்ஸை மட்டும் கேட்டால் ரெக்கக்னைஸ் பண்ணி அது சிரிக்குது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பேரட் வகை தான். இதோட கலர் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஒரு மாதிரி க்ரீன் அண்ட் ப்ளூ மிக்ஸ்ட் ஆகி சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் வந்து இங்கே சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடிக்கடி ஃபுட்டு, வாட்டர்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது வந்து மெக்காவுங்க. நம்ம தமிழில் சொல்லணுன்னா பஞ்சவர்ண கிளி. இது ரொம்பவே வந்து கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய கலர்ஸில் கூட வச்சுருந்தாங்க. இதோட லைஃப் ஸ்பேன் வந்து 80 to 100 இயர்ஸாங்க. ஸோ கேட்கும் போதே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. சில பேர்லாம் வந்து இதை வாங்கிட்டு ஆசைக்காக வாங்கிட்டு அப்புறம் வளர்க்க முடியாமல் இங்கே வந்து விட்டுட்டு போயிடுவாங்களாம். அதெல்லாம் வந்து இவங்க தான் டேக் கேர் பண்ணிக்கிறாங்க போல இருக்கு. அப்புறம் இது வந்து கிரே பேரட் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப அழகாக ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. அவங்க சொல்கிறத கேட்டு அப்படியே செய்து அப்பப்போ அதுக்கு வந்து ஒரு ட்ரீட் கொடுத்துக்கிறாங்க. நம்ம பாய் சொல்ல சொன்னால் பாய் சொல்லுது, டான்ஸ் ஆடுது, அந்த ரெக்கையை வந்து இந்த மாதிரி விரிக்குது. ஸோ ரொம்பவே வந்து சூப்பராக ட்ரெயின் பண்ணியிருக்காங்க. பட் நம்ம சொன்னால் வந்து அந்தளவுக்கு ரியாக்ட் பண்ணல. சில விஷயங்களுக்கு மட்டும் சொல்லுது. இப்போ பாய் சொன்னால் see you later அந்த மாதிரிலாம் சொன்னிச்சு. ஹாய் சொன்னால் பசங்க சொல்லும்போது சம்டைம்ஸ் ரெஸ்பான்ஸ் பண்ணுது. பட் அவங்களோட வாய்ஸ்க்கு அவங்க கொடுக்குற ட்ரீட்டுக்கு தான் கேட்டு கேட்டு அதை வந்து கரெக்டாக பண்ணிகிட்ருக்கு.
இது வந்து இப்போ முன்னாடி பார்த்தீங்க இல்லையா, அதிலே வந்து இது வேறு கலருங்க. பட் இதோட ஃபெதர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் பிஞ்சு இருந்தது. இந்த சீசனில் வந்து ஃபெதர்ஸ்லாம் கொஞ்சம் விழும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ மேபி அதனால் அப்படி இருக்குதுன்னு நினைக்கிறேன். பட் இந்த கலர்லாம் வந்து எவ்வளோ வைப்ரண்ட்டாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. நம்ம சாப்பிடும்போது ஏதாவது ஃபுட்டு கீழே விழும்போது நம்ம கையை வச்சு ஹோல்ட் பண்ணிப்போம் இல்லையா, இது வந்து காலை கையாக யூஸ் பண்ணிக்குது. இது சாப்பிட்டுட்டே இருக்கும்போது சில ஃபுட் வந்து கீழே போச்சு, அதை வந்து அழகாக காலால் ஹோல்ட் பண்ணி வச்சுக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இதில் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி அவங்க ட்ரீட் கொடுக்க அவங்க சொல்கிறத அப்படியே செய்யும். ஃபஸ்ட்டு ட்ரீட் கொடுத்து பாய் சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பாய் சொல்லும். நம்ம வந்து அங்கே ட்ரை பண்ணிகிட்டு இருந்ததுனால அவங்க அங்கே ட்ரீட் கொடுத்து அதை சொல்ல வச்சாங்க. பசங்களாம் ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த டார்டாய்ஸ் பாருங்களேன், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. இது வந்து ஒரு மாதிரி எல்லோ கலரில் இதுவரையும் நான் பார்த்ததில்ல. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இது. அப்புறம் அங்கேருந்து நாங்கள் வந்து ஃபீட் பண்ணுறதுக்காக வந்துட்டோம். ஃபீட் பண்ணுறதுக்கு முன்னாடி சானிடைசர் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தான் நம்ம உள்ளே வரணும். நான் என் பொண்ணு பையன் 3 பேருக்கும் வந்து டிக்கெட்ஸ் வாங்கியிருந்தோம். என் பொண்ணு வந்து பயந்துட்டு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டா, அவங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நானும் என் பையனும் பண்ணோம். என் ஹஸ்பண்ட் வந்து என் பொண்ணோடதை வாங்கி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து நெக்டார் அப்படின்ற ஒரு இதை தான் வந்து ஊற்றுறாங்க. அது வந்து ரொம்ப பிடிக்குமா அதுக்கு. ஸோ அதை தேடி வந்து அதை சாப்பிட்டோம். நம்ம கையில் அதை ஊற்றுனாங்கன்னா அது அழகாக வந்து உட்காந்து சாப்பிடுது. ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ்னால நான் ரொம்பவே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். என் பையனும் என்ஜாய் பண்ணால், என்னோடய ஃப்ரெண்டு பொண்ணு பக்கத்தில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுமே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என் பொண்ணு மட்டும்தான் வந்து கொஞ்சம் பயந்துட்டு இருந்தா. மற்றபடி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இன்னொன்று என்னென்னா, இது சாப்பிடும்போது நம்ம ஏதாவது அதை டிஸ்டர்ப் பண்ணுறோம் அப்படின்னா கையில் லைட்டாக அப்படி கொத்துது. பட் எனிவேஸ் அது ஒன்றும் பண்ணாது. நான் என் பையனுக்கு கொடுக்கலான்னு ட்ரை பண்ணால் பாருங்கள், என் கையை கொத்திட்டு. ஸோ இதுக்காக தான் வந்து என் பொண்ணு கொஞ்சம் பயந்துட்டு இருந்தா. பட் இதெல்லாம் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுங்க கண்டிப்பாக. சின்ன வயசுலேயே இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும். எப்படி ஒரு பேர்டையோ ஒரு அனிமலையோ அப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. என் பையன் யூஸ்வலாகவே இதெல்லாம் வந்து ரொம்ப லைக் பண்ணுவான். அதனால் அவன் பயந்தாலும் அதை பண்ணிடுவான். என் பொண்ணு பக்கத்தில் போகிறதுக்கே பயப்படுறா பாருங்கள்.
அப்புறம் நம்ம இந்த மாதிரி கையை வச்சாலே அது வந்து கையில் வந்து அழகாக உட்காருது. ஸோ நானும் வந்து ஒன் டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை என் ஹஸ்பண்ட் இப்படி வைக்க சொன்னாங்க. ஸோ நானும் வச்சு அது அழகாக வந்து உட்காந்துருந்தது. பட் ஒரு 1 மினிட் கூட இருக்காது, டக்குன்னு பறந்து போயிடுச்சு. இருந்தாலும் நான் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் முடிச்சுட்டு வெளில வரும்போதும் இந்த மாதிரி சானிடைசர் வச்சுருக்காங்க. நம்ம கையை நல்லா வந்து சானிடைஸ் பண்ணிவிட்டு வந்துடலாம். அப்புறம் பேரட் என்கவுண்டர்ஸ்க்கு வந்துட்டோம். உள்ளே வந்து ஒரு 3 ஃபேமிலிஸாக தான் அனுப்புகிறாங்க. ஏன்னா ஓவர் க்ரௌடாக வச்சுக்க முடியாது. அப்புறம் நம்மளோட டிக்கெட் செக் பண்ணிவிட்டு 2 பேர்டு இருக்கும். ஒன்று மெக்காவ், அப்புறம் இன்னொன்று வந்து அந்த க்ரே பேரட்டு. இது 2த்தில் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மெக்காவ் தான் சூஸ் பண்ணேன் ஆப்வியஸாக. ஏன்னா பெருசாக கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கு இல்லையா, ஸோ அதுதான் சூஸ் பண்ணேன். பட் இது நம்ம கையில் வந்து உட்காரது முழுக்க முழுக்க பேர்டோட விருப்பம் தான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு வந்து அந்த ட்ரீட் கொடுத்து வந்து உட்கார வைப்பாங்களாம். நான் வந்து அன்றைக்கி போட்டிருந்த ட்ரெஸ் பேட்டர்ன் வந்து அது பேர்டு வந்து பயப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அவங்க எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அது ஏறவே இல்லை. ஸோ எனக்கு அந்த இடத்துல கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. பட் எனிவேஸ் அந்த இன்னொரு க்ரே பேரட் இருக்கு இல்லையா, அது வந்து என் கையில் வந்து உட்காந்துருச்சு டக்குன்னு. சரி, வந்ததுக்கு நம்ம இதையாவது உட்கார வச்சிட்டோமே அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நான் அப்படியே ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். பட் என் பொண்ணு வந்து அதை பண்ண முடியலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணால். ஏன்னா அவங்களுக்கு வந்து அலோடு இல்லை. ஸோ அதனால் அவளால் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் இந்த இடம் ஃபுல்லாகவே ட்ராபிக்கல் ஃபாரஸ்ட் மாதிரி தான் இருந்துச்சு. அந்த பேர்ட்ஸ் வந்து எப்படி ஃபாரஸ்ட்டில் வந்து அந்த பாண்டு, வாட்டர் ஃபால்ஸு, அந்த இயற்கையோடு ஒன்றி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி செட்டப்லேயே அதை ஃப்ரீயாக விட்டுருந்தாங்க. ஸோ அந்த கேஜ்குள்ளெல்லாம் போட்டு அடைக்கவே இல்லை. ஸோ அதுவே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அப்புறம் இது பாருங்களேன், இது வந்து ஒரு வாத்தான். இது வரைக்கும் நான் இந்த வாத்து அழகாக பார்த்ததே இல்லை. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, கலர்ஃபுல்லாக. இது வந்து ஃபெசன்ட் அப்படின்ற ஒரு பேர்டு. இது வந்து மேல் ஃபெசன்ட்டு. ஸோ காட்டுக்கோழி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. இது வந்து ப்ளூ ஹெடட் பிஜியன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தது. இது ரொம்ப நேரம் வந்து ஒரு இடத்துல தாங்க உட்காந்துருந்தது. என் பசங்களெல்லாம் அங்கே பக்கத்தில் நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்டா அப்படின்னு சொன்னால் யாருமே போகல. இவங்க போகிறதுக்குள்ளே அது அங்கேருந்து நகர்ந்து போயிடுச்சு. ஸோ ரொம்ப நேரம் நாங்கள் இதை பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து ஃபீமேல் ஃபெசனுங்க. ஸோ 2மே வச்சுருந்தாங்க. இது பார்க்க வந்து எல்லாருக்கும் ஃப்ளமிங்கோ மாதிரி தானே இருக்குது. ஆனால் இது ஃப்ளமிங்கோ கிடையாது. இதுவும் வந்து ஒரு கொக்கு வெரைட்டி தான். பட்டு கலர் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. என் பையன்கிட்ட கேட்டால் எல்லா பேர்ட்ஸோட நேமும் சொல்லுவான். பட் எனக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாதுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்லியிருக்கேன்.
அப்புறம் இங்கே வாட்டர் ஃபால் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே இந்த ட்ராபிக்கல் ஃபாரஸ்ட் ஆம்பியன்ஸ்க்கு நம்ம காட்டுக்குள்ளே அந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்குற மாதிரியே நமக்கு ஃபீல் இருந்துச்சு. இந்த கொக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்ததுனால நாங்கள் ரொம்ப நேரம் இதை வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்குங்க. இந்த பறவைகள்லாம் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதை உட்காந்து பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கும். இது வந்து பேரகீடுங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக நாங்கள் கால்குலேட் பண்ண டைம் வந்து 1 to 2 hours போதும் பார்க்குறதுக்கு அப்படின்னு தான் நினச்சோம். பட் அங்கே போனோன்னே தான் தெரிஞ்சுது அது பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருந்தது. நம்ம பொறுமையாக நிறுத்தி நிதானமாக பார்த்தோன்னா கண்டிப்பாக 4 hours வந்து நம்மளால் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்க்க விருப்பப்படுவீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நிறையா நேரமே இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இப்போ நாங்கள் பர்டிகுலராக ஏன் இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்னா, இப்போ பசங்களுக்கு வந்து ஸ்கூலில் இந்த பேர்ட்ஸ் பற்றிலாம் வந்து டீச் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப க்யூரியஸாக இருக்காங்க. என்னென்ன பேர்ட் வந்து என்னென்ன நேமு, அது என்னென்னலாம் பண்ணும், எப்படி எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க. நம்ம இந்த மாதிரி இடத்துக்கு வந்து அவங்களுக்கு காட்டும்போது அவங்க நேர்லேயே வந்து ஓ இதுதான் அந்த பேர்டா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுப்பாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் மெயினாக இந்த டைம் அவங்கள அழைச்சிட்டு வந்தோம். அப்புறம் நமக்கு நிறைய பேர்ட்ஸோட நேம் வந்து தெரிஞ்சிருக்காது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே வச்சுருக்காங்க. அதில் எல்லா பேர்ட்ஸோட நேமும் வந்து கிளியராக போட்டிருக்காங்க. நம்ம இதை வந்து பசங்களுக்கு காட்டி அதோட நேம்ஸ்லாம் வந்து சொல்லி கொடுக்கலாம். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா வந்து குட்டி குட்டி பேர்ட்ஸ் வச்சுருந்தாங்க. சிட்டுக்குருவி, அப்புறம் ஃபின்ச்சஸ்ஸு, அப்புறம் புறா, இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸு இதெல்லாம் வந்து நிறையா இருந்துச்சு. அந்த ஃபின்ச்சஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப குட்டியாக இருந்துச்சுங்க. ஒயிட் கலர், அப்புறம் ஆரஞ்சு, இந்த மாதிரி கலர்ஸ்லலாம் இருந்தது. பசங்க ரொம்ப விரும்பி பார்த்தாங்க. இங்கே வந்து உட்கார மாதிரி ஒரு இடம் வேறு போட்டிருந்தாங்க. அங்கே உட்காந்து நாங்கள் அப்படியே அந்த பேர்ட்ஸோட ஒன்றிட்டோம் அப்படின்னே சொல்லலாம்.
நம்மளோட டே டு டே லைஃப்பில் வந்து இந்த மாதிரி பறவைகள் எல்லாத்தையும் பார்க்குறதுக்கான சந்தர்ப்பம் அமையறதில்ல. அதனால் நம்ம இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை உருவாக்கிட்டு போய் கண்டிப்பாக இதெல்லாம் பார்க்கணும். பசங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக பேட்ஸ் இருந்தது, இந்த மாதிரி குரூப்பாக. இதை பற்றி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருந்தாங்க. இது வந்து இதோட பிஹேவியர், இதோட ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருந்தாங்க. அப்புறம் இங்கே ஃபுல்லாக வந்து ஆம்ஃபிபியன்ஸ் தான் வச்சுருந்தாங்க. லைக் ஃப்ராகு, ஸ்னேக்கு, இந்த மாதிரி ஆம்ஃபிபியன்ஸ்லாம் இங்கே இருந்துச்சு. இந்த ஃப்ராக்லாம் வந்து கலர் கலராக வேறு இருந்தது. பசங்க வந்து என்ன கலர்ஸ்லலாம் இருக்குது ஃப்ராக் அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருந்தாங்க. அப்புறம் இங்கே லுக் டவுன் இஃப் யூ டேர்ன்னு போட்டிருந்தது. என்னடா இப்படி போட்டிருக்கே, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பெரிய குழி மாதிரி இருந்தது. என்னடா அது மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசி கலாய்ச்சிட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க, நாங்கள் வந்து பேர்ட் கிங்டம் வந்து சூப்பராக பார்த்து முடிச்சிட்டோம். நிறையா பேர்ட்ஸ் இருந்துச்சு. நாங்கள் கையிலலாம் தூக்கி பார்த்தது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்புறம் ஃபீட் பண்ணோம், எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருந்தது. பசங்களும் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. இப்போ இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். அது வரையும் தமிழ் போல் வாழ்க.